நாட்டுக்கோழி பிரியாணி சேலஞ்சுக்கு பொருள் வாங்குறதுக்கு தான் அரியலூர் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். ஆளுக்கு 500 ரூபாய் தான் பணம். அந்த பணத்தில் தான் நாங்கள் மளிகை ஜாமான் வாங்கி சுவையாக பிரியாணி செய்யணும் இன்னைக்கு. வாங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க போய்க்கலாம். இவங்க தான் வந்து சூப்பர் மார்க்கெட்டோட ஓனரு. இப்போ நாங்கள் போய் பொருள் எடுத்துக்க போகிறோம். எனக்கு ஒன்றும் புரியல, நான் என்ன எடுக்குன்னு தெரியல. அவங்க ஒன்றும் கேட்டு தான் நான் எடுத்துருக்கேன். வாங்க பார்க்கலாம். சூப்பர் மார்க்கெட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கும், சுற்றி வந்துட்டு இருக்கு. என்ன வாங்குறதுன்னு எங்களுக்கே ஒன்றும் புரியல. இன்னொரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்.
போட்டி 1 மணி நேர போட்டி தான் வேற லெவல்ல வெறித்தனமா இருக்க போகுது. நான் செய்ய போறது சுவையில வெறித்தனமா இருக்கும் லேயர் பிரியாணி. நான் செய்ய போறது நாக்குல எச்சி ஊற வைக்கும் நாட்டுக்கோழி தேங்காய் பால் பிரியாணி. நான் செய்ய போறது செம்மையா இருக்கும் செட்டிநாட்டு சிக்கன் பிரியாணி. நான் செய்ய போறது தகட்ட சாப்பிட்டாலும் சலிக்காத திண்டுக்கல் ஃபேமஸ் தலப்பாக்கட்டி சிக்கன் பிரியாணி. ஜாலியா பாருங்க, ஜோரா சிரிங்க. போட்டியை தொடங்கலாமா? தொடங்கலாமே. ரெடி ஸ்டார்ட். 9 8 7 6 5 4 3 2 1 ஸ்டார்ட். சிக்கன்ல மஞ்சள் பொடி போட்டுட்டேன். சிக்கன் அலசி வச்சுக்கிறேன். என்ன சிக்கனுமா? நாட்டுக்கோழி. சரி சரி 2 பேரும் சண்டை போடாதீங்க.
என்ன தெரியலையே இருக்கு. இது எது பேருமா காட்டுமா? கிராம மிளகு. இது என்னது? இது என்ன சொல்லுங்கப்பா. ஜாதி பூவா? ஜாதி பூ பிரியாணி இலை. சாரி மன்னிச்சிருங்க, எனக்கு தெரியல. நான் இப்போ தண்ணியில் போட்டுக்க போகிறேன். பிரியாணிக்குங்கிறதுக்காக நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் வெட்டி எடுத்துருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு அலசிக்கலாம். கறியை வந்து மசாலாவோட சேர்த்து ஊற வச்சுக்கிறேன். அப்படியாம்மா? நீங்கள் எப்போ ஊறுவீங்க? இஞ்சி பூண்டு விடுது. ஐயோ கீழே விழுவுது. கொத்தமல்லி புதினா. என்ன பிரியாணி ரெடி ஆயிடுச்சா? நறுக்கி வச்ச தக்காளி, தனி மிளகாத்தூள், தயிர், தேவையான அளவு உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். யாரும் மிக்ஸ் பண்ற? ஐயோ. சஜீரா, கொத்தமல்லி தழை, 3 பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். போட்டுக்காதீங்க. இது நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் அரிசி போட்டு போறேன். மூடி வச்சுக்க போறேன். பிரியாணி எப்படி இருக்க போகுது கடவுளே. தலப்பாக்கட்டி பிரியாணிக்கு மசாலா வந்து நான் அரைச்சி தான் யூஸ் பண்ண போகிறேன். மசாலா யூஸ் பண்ண போகிறதில்ல. அதனால நான் என்னென்ன கலக்கிறேன்னு பார்த்துக்கலாம். யூஸு ஸ்டார் அண்ணாச்சி, கல்பாசி பூ, பிரியாணி இலை. இது வந்து சின்ன ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, இதை 3ஐயும் சேர்த்துக்கலாம். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதி பத்திரி, ஒரு பிரியாணி குண்டு வச்சிருக்கேன். லைட்டாக கசகசா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு 5-6 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக வரமல்லி சேர்த்துக்கலாம். அது கூடவே முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். வேற லெவல் சுவையில் இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் பேஸ்டா இல்லை பொடியா இதை எல்லாத்தையும் பொடியா அரைச்சிக்கலாம். அடுத்ததா பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, அது கூடவே லைட்டா புதினா தழை, லைட்டா கொத்தமல்லி தழை, இதை எல்லாத்தையும் பேஸ்டா அம்மியில அரைச்சிக்கலாம். மசாலா நல்லா கறியோட கலந்தாச்சு. நல்ல ஒரு வாசனையா இருக்கு. இப்போ மூடி வச்சுக்கலாம். பாத்திரத்துக்கு மண்ணை பூசிக்கிறோம். தேங்காய் பூ வந்து குடங்களை வந்து ஆட்டி பால் எடுத்துக்க போறேன். தேங்காய் பால். ஓடு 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 ஓடு. அரிசி அளந்து கொட்டிக்க போறேன். கம்மியாக கொட்டிக்கலாமே. பாசுமதி அரிசி ஊற வச்சுக்கலாம். பாருங்க மக்களே, எனக்கு கறி வெட்ட தெரியாது. இருந்தாலும் நான் வெட்டுறேன். பாருங்க. ஜாதிக்காக இடிச்சுக்கிறேன். நான் வந்து தலப்பாக்கட்டி பிரியாணிக்கு சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ சீரக சம்பி
இப்போ வந்து சீரக சம்பா ரொம்ப ரோலிங் ஆகுது. நான் வந்து சீரக சம்பா அரிசியை ஊற வச்சுக்கிறேன். நீ சொல்றது தப்பு. லெமன் புளிஞ்சுக்கிறேன். ஏன்னா அரிசி ஒண்ணாம ஒண்ணா ரெண்டா ஒட்டா சாரி, அதுக்காக ஒட்டாதானா. கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தலப்பாக்கட்டி பிரியாணி செய்யறதுக்கு இப்ப பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் சூடாயிடுச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். செட்டிநாட்டு சிக்கன் பிரியாணிக்கு முதல்ல எண்ணெய் சேர்த்துக்கிறோம். அடுத்ததா நெய் சேர்த்துக்கலாம். எங்க போறீங்க? கொடக்கல்ல தேங்காய் பால் ஆடுறதுக்கு போறா இல்ல கொடக்கல்ல பிரிட்ஜ் போட்டு அரைச்சுக்க போறா? அப்படில நெய் சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஜாதிக்காய், பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம். தாளிக்கிறதுக்கு 2 இலை, சின்னதா ஒரு பட்டை, ஒரு ஸ்டார் அன்னாச்சி, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் புதினா தழையும் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், புதினா தழை அதையும் சேர்த்துக்கலாம். நசுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அரை வேக்காடு அரிசி வெந்துடுச்சு. இப்போ எடுத்து கொட்டிக்கலாம். பாருங்க, அரை வேக்காடு வெந்துடுச்சு. இப்போ அரிசி நான் கொட்ட போறேன். நறுக்கி வச்ச பச்சை மிளகாய், பொன்னிறமா வெங்காயம் வதங்கிடுச்சு. புதினா சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி. திருடுறாங்க, என்னோட ஃபைல் திருடுறாங்க. நெருப்பட்டி அம்புல பாஸ். மசாலாவை கலந்து வச்ச சிக்கனை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊத்திக்கிறேன். அது கூட உருளைக்கிழங்கு கூட பொரிச்சு எடுத்துக்க போறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்ப நம்ம வெட்டி அலசி வச்சிருக்கிற கறியை சேர்த்துக்கலாம்.
கறிக்கு மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். கறிக்கு தயிர் ஊத்தி வதக்கிக்க போறேன். எண்ணெய் ஊத்திக்க போறேன். வெங்காயம் பொன்னிறமா பொரிச்சு எடுத்துக்க போறேன். நான் அரைச்சி வச்சிருக்கிற கரம் மசாலாவை சேர்த்துக்க போறேன். எலுமிச்சம்பழ சாறு புழிஞ்சிக்கிறேன். கொஞ்சமா எலுமிச்சம்பழ சாறு புழிஞ்சிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை, சோம்பு, கிராம்பு, ஜாதி பத்திரி சேர்த்துக்கிறேன். நான் இந்த கப்பால தான் அரிசி எடுத்துக்கிட்டேன். இந்த கப்பாலே தண்ணி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்துக்க போறேன். அது கூடவே வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். நான் உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அரிசி எடுத்துக்கிறேன். 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாரும் கறி சேர்த்துட்டாங்க. நான் சேர்க்கல. இது வந்து சேர்க்க போறேன். நான் அப்படியே கறி சேர்க்கலப்பா. நீங்க வந்து எந்த கறி எனக்கு உடம்புல டைட்டா இருக்கு. என்ன வாங்கணும்? புதினாவும் மல்லித்தலையும் சேர்த்துக்கிறேன். இன்னும் 25 நிமிஷம் இருக்குங்க. கொஞ்சமா ஆனியன் பச்சடி ரெடி பண்ணிக்க போறேன். நான் மஞ்சத்தூளை சேர்த்துக்க போறேன். அம்மியில அரைச்சா இஞ்சி பூண்டு விழுது. என்ன விழுது? பிரியாணில. கறியை சேர்த்துக்க போறேன். அலசி வச்சிருக்கிற சீரக சம்பா அரிசியை சேர்த்துக்கலாம். வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு பொரிச்சுக்கலாம். பொரிச்சு எடுத்துக்கலாம். சாரி. என்னோட பிரியாணிக்கு உருளைக்கிழங்கு டேஸ்ட். உருளைக்கிழங்கு. தயிர் சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துக்கலாம். பத்து பத்தி வளர்த்த அம்மன் மேகல வெக்க விட்டு கொஞ்சமா போகல. போகும் இரு. பிரியாணியை பார்க்கும்போது வெக்கம் விட்டு போகும். என்னம்மா உனக்காக நான் ஒரு பாட்டு பாடுறேன். அதுக்கு ஒரு பொறுப்பியா? இந்த நாய்க்கு நீங்களே கேளுங்க. நான் ஒரு வாய்ப்பு சொன்னா போட வேணும் பிரியாணி செய்யல.
ஊத்திக்கிறேன். மஞ்சள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துக்கலாம். காரசாரமான தனி மிளகாய் சேர்த்துக்கலாம். பசுமாட்டு தயிர் சேர்த்துக்கலாம். ரெண்டு பேரும் தம் வச்சிட்டோம். இன்னும் ரெண்டு பேரும் சமைச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சுங்க? தேங்காய் பெரிய போடல. ஆட்னிதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆச்சுங்க. பொரிச்சு வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். பொரிச்சு வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நாட்டு கோழிக்கறி வேவறதுக்கு தண்ணி ஊத்திக்கிறோம். அவங்க இன்னும் உப்பே போடலங்க. அவங்க உருளைக்கிழங்கு ஒன்றும் தெரியாம எடுத்துட்டு வந்து சாப்பிட்டு பாருங்க. ஐயோ சாரி நான் மறந்தே போயிட்டேன் உப்பு. ஐயோ நான் தக்காளி கூட போடல. ஐயோ தக்காளி அப்படியே இருக்கு. ரைட்டு. தக்காளி உப்பு சேர்த்துக்கிறேன். சாரி ஐம் கொஞ்சம் மிக்ஸ்டேக் ஆயிடுச்சுப்பா. ஐயோ மில்சேக்க. உப்பு சேர்த்துக்கிறேன். தம் போட்டுக்க போறா. எலுமிச்சை சார் பிழிஞ்சுக்கலாம். இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ லேயர் போட்டுக்கலாம். இப்போ பிரியாணி லேயர் பண்றதுக்கு பாதி கறி அள்ளி வச்சுக்கலாம். வடிச்ச சாப்பாட்டை லேயர் போட்டுக்கிறேன். பொரிச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். புதினா தழை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொரிச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தனியா வச்ச கறி சேர்த்துக்கலாம். பிச்சு வச்ச வடிச்ச சாதம் சேர்த்துக்கலாம். அடுத்த லேயர் சேர்த்துக்கலாம். கடைசியில நெய் சேர்த்துக்கிறோம். பிரியாணி எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்ப மூடி வச்சுட்டு தம் போட்டுக்கலாம். 15 நிமிஷம் தம்ல வச்சுக்கலாம். இப்ப தம்ம வைக்கிறதுக்கு வெயிட் வைக்கணும். நான் வந்து ஒரு கிண்ணில தண்ணி மொண்டு வச்சிருக்கேன். என்னோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ண போறேன். என்னோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நானும் ஓபன் பண்ணிக்க போறேன். என்னோட பிரியாணி ரெடி. என்னோட லேயர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நானும் ஓபன் பண்ணிக்க போறேன். விதவிதமான 4 பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ எது
செஞ்சா பிரியாணி அடிச்சுக்கவே முடியாது. பார்க்கலாம் யாரோட டேஸ்டா இருக்குன்னு. யாரது ஃபர்ஸ்ட் யாரது லாஸ்ட்னு முக்கியம் இல்ல, யார் பிரியாணி டேஸ்டா இருக்குறது தான் முக்கியம். pizza போடு. ஒவ்வொன்னா டேஸ்ட் பண்ணி பாத்துறலாமா? ஆஹா பலே பலே பிரியாணி சாப்பிட போறோம், ரொம்ப என்ஜாய் பண்ண போறோம். இந்த பிரியாணியை பார்க்க உங்களுக்கு எச்சி ஊறல. நாவலியா நாக்கலையாம்மா? நாக்கில் ரெண்டுமே ஒண்ணுதாம்மா. நாக்கிலையா? தாரா பிரியாணி என்ன டேஸ்ட் இருக்குன்னு பாத்துக்கலாம். பாத்துமா? டேஸ்ட் பண்ணி பாத்துக்கலாம். உங்களோட பிரியாணி டேஸ்டா இருக்கு, ஆனா எங்களோட பிரியாணி எப்படி இருக்க போகுதுன்னே தெரியலையே. நாங்க செஞ்சு நல்லா இல்லாம இருக்குமா? அதோ நான் செஞ்சது நல்லா இருக்குதுமா. இப்ப ரவுடி பேபி பிரியாணியை டேஸ்ட் பண்ணிக்கலாமா? டேஸ்ட் பண்ணிக்கலாமே. பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். என்னடா இது லேயர் பிரியாணி சூப்பரா இருக்கு. என்னது? யார் இது? ரவுடி பேபி இல்லையா? அப்படியா? பிரியாணி கொஞ்சம் தப்பிச்சிருச்சு. என்னோட பிரியாணி எப்படி இருக்க போகுதுன்னே தெரியலங்க. அடுத்ததா நம்ம மணிமேகலை இதை டேஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படியே பிரியாணி என்னோட பிரியாணி தான். உன்னோட தான் உன்னோட தான். கறி எப்படி பொச பொசம் இருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கறி பத்து இருக்கு, நீனு பத்து இருக்க. எல்லா பிரியாணியும் டேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ யார் ஃபர்ஸ்ட் லாஸ்ட்ல இருந்து பாத்துக்கலாம். லாஸ்ட் யாருன்னா நம்ம மணிமேகலை. நானாடா. காரம் கொஞ்சம் தூக்கலா போயிடுச்சுங்க. என்ன காரமா தூக்கலா போச்சு உனக்கு? கிராம்பு கொஞ்சம் இதா அதிகமா பட்டை போட்டதுனால கிராம்பு போட்டதுனால. அந்த லுணுலுப்பு கொஞ்சம் இருந்துச்சுங்க. கொஞ்சம் புளிப்பு. ஆமா அவ்வளவுதான். அவ்வளவுதான். அவங்க தயிர் போட்டது இவங்க எல்லாமே ரொம்ப சூப்பரா செஞ்சிருக்காங்களா. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு குத்தம் இருக்குங்க சமையல்ல. அதனால கொஞ்சம் காரம் தான் தூக்கலா போட்டேன். மூணாவது சுவை நம்ம ரவுடி பேபி. அது நான் தான் நானே தான். என்னோட பிரியாணி சுவை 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 நல்லதா இருக்கு. கொஞ்சம் காரமா இருக்கு, ஆனா சூப்பரா இருக்கு. இரண்டாவது சுவை நம்ம கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். எப்படின்னா நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன். நீ ரொம்ப மிஸ் பண்ணிட்ட. நாங்க சிங்கிளா தான் வந்துட்டோம். கொஞ்சம்
நாங்க சொல்றோம் காரணம் வந்து அரிசி வந்து லைட்டா நறுக்கரிசி பட்ட மாதிரி இருந்ததுங்க. நறுக்கரிசினா நம்ம ஊர்ன அரிசி கொஞ்சம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. அதனாலதான் மிஸ்டேக். மத்தபடிலாம் எதுவும் இல்லைங்க. கொஞ்சோண்டு நறுக்கரிசி. மத்ததான் எல்லாமே கரெக்டா இருந்தது. போய் சொல்றாங்க உப்பு இல்ல இதுல. முதல்ல எடுத்து பிடித்தாரா நான் தான் அது நானே தான். நான் சொன்ன மாதிரியே வேற லெவல்ல வெறித்தனமா இருக்க போதுன்னு இன்ட்ரோல சொன்னேன். அதே மாதிரியே வேற லெவல்ல வெறித்தனமான சுவையில நான் சமைச்சிட்டேன். இதுக்கு சீரக சம்பா அரிசிங்க. சீரக சம்பா அதுக்காக சுவையே சூப்பரா இருக்குது. சீரக சம்பா அரிசி மட்டும் இல்ல, தலப்பாக்கட்டு பிரியாணிங்க. தலப்பாக்கட்டு காரம் செம்மையா எல்லாமே கரெக்டா இருந்தாதான் சுவை. அரிசியை மட்டும் மென்ஷன் பண்ணக்கூடாது. நீங்களே என்ன அறிந்தவங்க அரேஞ்ச் பண்ணீங்க. வாழ்த்துக்கள். ஐயோ கை காணாம போகுது. 4 சுவையில 4 பேத்து பிரியாணியே சூப்பரா இருக்குது. அடுத்த ஒரு வீடியோல நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன். இந்த வீடியோ காமெடியா இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ ரொம்ப ஜாலியா பரபரப்பா விறுவிறுப்பா இருந்திருக்கும். நீங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்திருப்பீங்க நாங்க நம்புறோம். அடுத்த ஒரு மாசான வீடியோவில் சந்திப்போம். ஜாலியா